வெயிட் லாஸ்க்காக ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபி இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கலாம் வாங்க. வெயிட் கம்மி பண்ணணுன்னா இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சுட்டு 2 நாள் வாரத்தில் சாப்பிட்டு பாருங்கள். வெயிட் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாத்திரம் இல்லைங்க, இதில் அயர்ன் நிறைய இருக்கிறனால ரெகுலர் பீரியட்ஸ் வர்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த யூஸ்ஃபுல்லான ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். ஈஸியாக செய்யலாம். இப்போ வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் 1/2 கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கோங்க. இந்த கொள்ளு அப்படியே வேக வச்சுக்கலாம். இது ஊற வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஸோ 1/2 கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்துட்டு இதை 2லேருந்து 3 முறை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். அடுத்ததாக இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1/2 கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் 2லேருந்து 3 கப் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு 7 விசிலுக்கு வேக வச்சுக்கலாம். 6லேருந்து 7 விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக வேகணும். ஸோ கண்டிப்பாக 6 to 7 விசில் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 7 விசில் வந்தாச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நான் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேகணும். இப்போ இதை ஒரு பிளெண்டரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் பிளெண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க, இல்லைனா இப்படி ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணிவிட்டு கூட அரைச்சிக்கலாம். தண்ணியோடு அப்படியே அரைச்சிக்கோங்க. ஆனால் ரொம்ப ஸ்மூத்தாலாம் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிக்கணும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இது கொஞ்சம் திக்காக இருக்கிறனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். பாருங்கள், இப்போ கொள்ளு ரெடியாக இருக்குது. இது இப்போ இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு குட்டி கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் மெல்ட் ஆன பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. ஓரளவுக்கு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். ஸோ நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் இப்படி தேங்காய் கூட சேர்த்துக்கலாம், இல்லைனா முந்திரி, ரைசன் இது 2மே கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் தேங்காய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்ல கலர் வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்ல கலர் வந்த பிறகு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குக்கர் எடுத்து ஸ்டவ் மேலே வச்சுடுங்க. இது 1 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இதை நல்லா கொதித்த பிறகு மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு திருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குறப்ப இந்த பாயசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திருவின தேங்காய் சேர்த்தாச்சு. அடுத்ததை ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்கு செய்கிறோன்னா, இந்த பாயசம் நல்லா திக்காக வர்றதுக்காக செய்கிறோம். பாருங்கள், லம்ஸே இருக்கக்கூடாது, கட்டிகளே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிக்சரை பாயசமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் நீங்கள் 1/2 கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஆர்கானிக் வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவில் டஸ்ட் எதுவுமே இருக்காது, தூசி எதுவுமே இருக்காது. ஸோ நான் அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் வெல்லம் எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த வெல்லமில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த வெல்லம் சிறப்பை இதில் சேர்த்துக்கோங்க. இது ஆர்கானிக் வெல்லம்னால இதில் தூசி இல்லாதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். அரிசி மாவு சேர்த்துருக்கோம்ல, ஸோ அது நல்லா திக்காயிடும். ஸோ 2 to 3 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் நெய்யில் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தியான கொள்ளு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கொள்ளு வச்சு நிறைய ரசம்லாம் செஞ்சுருக்கோம், அதே போல் சட்னியும் செஞ்சுருக்கோம். ஆனால் இப்படி நிறைய பேர் பாயாசம் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபீட்பேக்கும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.